ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஜேஜேஸ் vlog. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஷார்ஜாவில் இருக்கிற சஃபாரி மாலில் இருக்கிறோம். ஆக்சுவலி இது வந்து என்னோடய சாட்டர்டே எப்படி போணுச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது வந்து ஷார்ஜாலேயே பிக்கஸ்ட் ஹைப்பர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு 2 months முன்னாடி தான் ஓப்பன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் போய் பார்த்தா வெரி வெரி பிக் டிஸப்பாயிண்டட். ஏன்னா எந்த கடையுமே ஓப்பன் பண்ணலை அந்த சூப்பர் மார்க்கெட் தவிர. ஸோ நீங்கள் பார்த்தாவே தெரியும், கல்யாண் ஜுவல்லர்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் எல்லா கடையும் க்ளோஸ்டு, எந்த ஷாப்புமே இல்லை. ஸோ அதனால் டெக்கரேஷன்லாம் அழகாக பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே வந்து யுஏஇ டூரிசம் பற்றி பிக்சரோடு போட்டிருந்தாங்க. அந்த டெக்கரேஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ ஒரு ஃப்ளோரில் ஒன்று இருக்குது. ஸோ கல்யாண் ஜுவல்லர்ஸ் இல்லாமல் இந்த சைடில் ஒரு ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி ஷாப் இருக்குது. இந்த ஏரியாவும் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டாக இருக்குது. ஸோ அவுட்டோர் திங்ஸ்லாம் வெளியிலேயே வச்சுருந்தாங்க. ப்ளே ஏரியாலாம் ரொம்ப பெருசாக நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே டிஸப்பாயிண்டட் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஃபுட் கோர்ட் கூட இல்லை. ஒரே ஒரு 10,000 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரளா ரெஸ்டாரண்ட் இருக்குது. அது ஒன்று இருக்கிறதுனால கூட்டமாக தாங்க முடியல. அப்புறம் இந்த கிச்சன் வேர் செக்ஷன்ஸ் வந்து ஹோம் செக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பெருசாக நான் எதுவும் வாங்குகிற ஐடியாவில் போகலை, பட் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வரலாம் எங்களோட சேர்ந்து. பேக்கிங் வேரில் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. ஃபர்னிச்சரில் பெருசாக கலெக்ஷன் இருந்த மாதிரி எனக்கு தெரியல, பட் இருக்குது. ஒன்ஸ் நம்ம போய் விசிட் பண்ணோன்னா we can get the ஐடியான்னு சொல்லலாம். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து எல்லாமே சீப்பாக இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியல. ஓகே, அந்தந்த பொருளுக்கு தகுந்த விலை இருக்குது. சில ஐட்டங்கள் நல்லா சீப்பாக இருந்துச்சு. ஸோ பெஸ்ட் பைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கப்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஐ திங்க் 5 dirhamsன்னு நினைக்கிறேன் கப்பு. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் சீப்பாக இருந்துச்சு. ஸோ இந்த செட்லாம் நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா கூட 90 dirhams 100 dirhams வரும், பட் 56 68 அது மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் டைனிங் டேபிள், சோஃபா செட்ஸ், அந்த சைடு வந்துட்டோம் நம்ம. மாலோட ஆம்பியன்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. பட் நிறைய கடைகள் ஓப்பன் பண்ணியிருந்தால் ஒரே இடத்துல எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி ஃபுட் கோர்ட்டும் இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டிஸப்பாயிண்டட். இந்த மாதிரி கோல்டன் கலெக்ஷன்லாம் ஒர்த் பையிங்னு சொல்லுவேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் உள்ள கடையோட வீடியோ நான் போட்டிருக்கேன். அங்கே நான் சொல்லியிருப்பேன் பயங்கர காஸ்ட்லியாக இருந்துச்சுன்னு. பட் இங்கே வந்து அதெல்லாம் அவ்வளோ காஸ்ட்லி இல்லை, அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாங்குகிற மாதிரி ப்ரைஸாக தான் இருந்துச்சு. அது இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஊரில் கல்யாணம் இல்லை எதுவும் ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு போகலாம், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த பிளேட்லாம் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈச் பிளேட் 20 dirhams 15 dirhams அது மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து ஒர்த் பையிங் சொல்லுவேன். குரான் வைக்கிற பாக்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ நம்ம இப்போ ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் இருக்கிற செக்ஷனுக்கு வந்திருக்கிறோம். ரியல் ஃப்ளவர்ஸ், ரியல் பிளான்ட்ஸும் வச்சுருந்தாங்க இதுக்கு ஆப்போசிட்லேயே. ஸோ இது எல்லாமே டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் தான். ஸோ அது முடிச்சுட்டு நம்ம இப்போ அப்படியே நெக்ஸ்ட் ஃப்ளோர் போய் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸ்டேஷ்னரிஸ், டாய்ஸு, சைக்கிளு, ட்ரெஸ்ஸஸ்ஸு, இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க இந்த ஏரியாவில்.
ஸோ ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிஸ், இந்த ஆர்னமெண்ட்ஸ்லாம் அவ்வளோ ஒன்றும் கலெக்ஷன் இல்லை. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பழசு மாதிரியும் தெரிஞ்சிச்சு, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இல்லை பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் இந்த சூட் கேஸ் இதெல்லாம் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வந்தாச்சு. ஸோ இது ஷார்ஜாலேயே பெருசாக அப்படிலாம் எனக்கு சொல்ல தெரியல. ஆக்சுவலி இந்த ஃப்ரோசன் டிபார்ட்மெண்ட் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி பெருசாக நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. இது அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. இதே மாதிரி 2 சைடு ரோவில் 3 ரோஸ் இருந்துச்சு. அப்புறம் பேக்கரி செக்ஷனும் பெருசாக இருந்துச்சு. பேக்கரி செக்ஷன்லேயும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் காலையில் போனோம், இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ ஈவினிங் வந்து ஒரு சூப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இங்கே வின்டர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கிறதுனால எல்லாருக்குமே த்ரோட்டில் கொஞ்சம் இச்சினஸ் இருக்குது, சளி பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறதுனால கோல்டு காஃப் இருக்கிற டைமில் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பு. இப்போ இதில் நான் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி எடுக்காமல் இடித்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி 1 டீஸ்பூன் மிளகு, 1.5 டீஸ்பூன் வந்து ஜீராவும் ஃப்ரெஷ்ஷாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். இதையும் நீங்கள் இடித்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த மசாலா நீங்கள் ஓப்பன் பண்ணும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும் அரோமா. ஸோ இந்த சளி டைம்லலாம் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நான் கீயில் தான் பண்ணுறேன் இன்றைக்கி. நீங்கள் வந்து இது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டிருக்கேன். ஸோ அப்புறம் இஞ்சி பூண்டு இடித்ததை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ஆனியன் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஆனியன், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா, நான் டொமேட்டோ, க்ரீன் சில்லிலாம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ டர்மரிக்கு, சிக்கன், நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஆட் பண்ணிக்க போகிறோம். வேறு எந்த மசாலாவும் நம்ம பெருசாக ஆட் பண்ணலை. ஸோ கொஞ்சோன்னு பிஞ்ச் ஆஃப் சில்லி பவுடர் போடுறேன், ஜஸ்ட் அது கலருக்காக தான். வேணாங்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். நல்லா இதை வதக்கி கொடுத்துட்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். நான் இது ஒரு ஜக் ஃபுல்லாக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ குக்கரை மூடி உள்ளதுலேயே ஸ்லோ ஃப்ளேமில் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் 5 விசில் வைக்க போகிறேன். அடுப்பை வேகமாக வைக்க வேணாம், ஏன்னா வந்து ரொம்ப நேரம் சூப் குக் ஆனிச்சுன்னா தான் டேஸ்டியாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா கமன்னு சூப் ரெடி ஆகிடுச்சு. நம்ம கொஞ்சம் கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டு இப்படியே சர்வ் பண்ணலாம். நம்ம மசாலா அரைச்சி போட்டிருக்கிறதுனால கிட்ஸுக்கு வந்து ரொம்பவே ஸ்பைஸியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால தான் நான் கொஞ்சம் எக்கு ஆட் பண்ணுறேன். ஒரு எக்கு பீட் பண்ணி நீங்கள் அப்படியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் முழுசாகவே இருக்கிற மாதிரி எக் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எக்கு குக் ஆகிற வரையும் வெயிட் பண்ணிவிட்டு குக் ஆனோன்னே சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சர்வ் பண்ண வேண்டியது தான். உண்மையிலேயே சூடாக அந்த சளி டைமில் குடிக்கிறதுக்கு த்ரோட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ரொம்ப ஏதோ ஒரு மெடிசன் குடித்த ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு, இம்மீடியட்டாக ரிலீஃப் கொடுக்குற மாதிரி. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சாட்டர்டே இல்லையா, கிட்ஸோட சயின்ஸ் ப்ராஜெக்ட் இருக்குது. என் பையனுக்கு வந்து இந்த டீத் லெசன் போயிட்டுருக்குது. அதுக்காக டீத் மாடல் செஞ்சு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நான் தான் வந்து இந்த ஷேப்புக்காக அதை நான் பண்ணிகிட்ருக்கிறேன். டீத்தெல்லாம் இப்போ அவர் பண்ணுறாரு. அவர் பண்ணி கொடுக்க நான் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த மாடல் கரெக்ட் பண்ணதுக்கப்புறமா ஒயிட் க்ளூ வச்சு ஸ்டிக் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு, ஸோ ஒரு டீத்தும் எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட செஞ்சு காமிச்சோன்னா அவர் உட்காந்து செய்வார். ஸோ உங்களுக்கு அதே மாதிரி மோலார், ப்ரீமோலார், இன்சிஸ்டார், இந்த மாதிரி ஒரு டீத்தோட நேமையும் சொல்லி கொடுத்து இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். கிட்ஸ்க்கு ப்ராஜெக்ட்னு வந்தாவே பார்த்திங்கன்னா நம்மளும் கூடவே உட்காந்துருக்கிற மாதிரி தான் வரும். ஸோ ஒரு 4 பல் செஞ்சுருக்குறோம். பேலன்ஸ் எல்லாம் இப்போ தான் 1 by 1 பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
ஸோ இப்போ இந்த மோலார் டீத் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது கம்ப்ளீட் செட்டு. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஷேப் மட்டும் கரெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட சயின்ஸ் ப்ராஜெக்ட் ஹியூமன் ரெஸ்பிரேட்டரி ஆர்கன் 3D பிக்சரில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக ஷேப்புக்காக பிரிண்ட் அவுட்லாம் எடுத்து அவுட்லைன் பண்ணிகிட்ருக்குறா. ஸோ பையனுக்காக இருக்கட்டும் பொண்ணுக்காக இருக்கட்டும் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் தேவை, சப்போர்ட் தேவை. ஸோ நான் வந்து எப்போதுமே சரி 2 பேருக்கும் கூடவே உட்காந்து எல்லா விதமான ஹெல்ப்பும் பண்ணுவேன். மோஸ்ட்லி இங்கே நம்ம வந்து கூட உட்கார்ற மாதிரி தான் கொடுப்பாங்க ப்ராஜெக்ட் கொடுக்குறதே. பேரண்ட்ஸோட இன்வால்மெண்ட்டும் அதில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி கட் பண்ணி முடிச்சிட்டா எல்லாம் ஸ்டிக் பண்ணிகிட்ருக்குறா. ஸோ 3D ப்ராஜெக்ட் அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா கிச்சனில் என்ன நடக்குதுன்னா, நாங்கள் பிஸியாக இருக்கிறதுனால என் ஹஸ்பண்ட் வந்து ரெடிமேட் பராட்டா வந்து குக் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆக்சுவலி கிரேவி இருக்குது எங்கள்கிட்ட லெஃப்ட் ஓவர். ஸோ அதனால் பராட்டா குக் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இப்போது 3D ப்ராஜெக்ட்டுங்கிறதுனால ஸோ நான் அந்த இதில் லங்ஸில் வந்து பலூன் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த ப்ளோ பண்ணி காமிக்கிறா பாருங்கள் என் டாட்ரு. அவள் ப்ளோ பண்ணும்போது இப்படி தான் நம்மளோட லங்ஸ் வந்து நம்ம சுவாசிக்கும் போது பாப்பப் ஆகுமா. ஸோ அதை வந்து ப்ராஜெக்டில் செஞ்சு காமிச்சிருக்கிறா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் வேறு ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.